இந்த ஊரடங்கு காரியத்தை முன்னிட்டு நாம் மீண்டுமாய் இந்த அரசாங்கம் இன்னும் 2 வாரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால நாம் மீண்டுமாய் வீட்டிலிருந்து நாம் ஆண்டவரை ஆராதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் இந்த நிலைமையை சீக்கிரமாக மாற்றுவாராக. நாம் ஜெபிப்போம், வெற்றியை பார்ப்போம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து வந்திருப்பார் என்று நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நாம் நம்முடைய அனைவருடைய ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டு உங்கள் ஒவ்வொருவரையும் காத்து இம்மட்டுமாய் வழி நடத்தி வருகிறார். அதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இப்பொழுதும் இந்த ஆராதனைக்கு நாம் கடந்து செல்லும்படியாக நாம் வந்திருக்கிறோம். இப்போ நாம் ஒரு பாடலை பாடி நாம் கடந்து செல்வோம். பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் ஆவி பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காத்தாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காத்தாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கினே ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காத்தாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. கர்மேல் ஜப வேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாபும் நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே. கர்மேல் ஜப வேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன், ஆகாபும் நடுங்கிடவே, அக்னி மழையாக பொழிந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவ நதியாக பாய்ந்திடுமே. சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன், இஸ்ரவேலின் தேவனே என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. சீனாய் மலையின் மேலே அக்னி ஜுவாலையை நான் காண்கிறேன், இஸ்ரவேலின் தேவனே என்னை அக்கினியாய் மாற்றிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே,
ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே, அக்கினியாய் இறங்கிடுமே, அக்னி நாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நீரே என்னோடு எங்களோடு வாங்க சுவாமி. இப்பொழுதும் ஆண்டவரே இந்த ஆராதனை வேளையிலே நீர் ஆண்டவரே மகிமைப்பட்டதுக்காய் நன்றி. உம்முடைய ஆண்டவரே மகிமையின் பிரசன்னத்தை எங்கள் ஒவ்வொரு மேலும் வீடுகளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு இடங்களிலும் ஆண்டவரே ஆராதித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மேல ஊற்றினதுக்காய் நன்றி. இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை தாங்க சுவாமி. உடைய வார்த்தையின் மூலமாக எங்களை போஷியும். உடைய வார்த்தை எங்களை ஆண்டவரே எங்களை பலப்படுத்தட்டும். உடைய வார்த்தை எங்களை ஆண்டவரே திடப்படுத்தட்டும் சுவாமி. வார்த்தையினுடைய ஆண்டவரே ரகசியத்தை நாங்கள் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு ஆண்டவரே நாங்கள் பலனடைய உதவி செய்ய மாட்டோம். நீர் அப்படியாய் செய்ய போறீங்க. நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜூன்ல தகப்பனே. நாம் ஜெபத்தோடு இந்த செய்திக்குள்ளாக கடந்து செல்வோம். ஜெபிப்போம். அன்னும் மகா கிருபை இரக்கம் நிறைந்த அன்பின் தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். இன்னைக்கு ஆண்டவரே நீர் பேசுகிற தேவன், என்னையும் எங்களையும் இம்மட்டுமாய் ஆண்டவரே கண்மணி போல காத்து வந்தீர். போன கடந்த மாதத்திலே எங்களை காத்து வந்ததுக்காக நன்றி. இந்த மாதத்தினுடைய இந்த 2வது வாரத்திற்கு எங்களை கொண்டு வந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, இப்பொழுதும் உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புங்க. நாங்கள் வீடுகளில் இருந்து ஆராதித்தாலும் ஆண்டவரே நீர் எங்கள் மத்தியிலே இருக்கிறீர், எங்கள் மத்தியிலே உலாவுகிறீர், எங்களை ஆண்டவரே ஆசீர்வதிக்கிறீர், எங்களை பாதுகாத்துக் கொள்கிறீர். ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் கண்மணி போல காத்து வருகிறீர். நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த ஆண்டவரே ஊரடங்கெல்லாம் ஆண்டவரே முடிவுக்கு கொண்டு வந்து மிக விரைவிலே எங்களை ஆண்டவரே உம்முடைய ஆலயத்திலே வந்து நாங்கள் ஆராதிக்கும்படியாய், உம்மை சேவிக்கும்படியாய், உம்முடைய நாமத்தை மையப்படுத்தும்படியாய் எங்களை ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்துவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்பொழுதும் நீர் என்னோடும் எங்களோடும் பேசுங்க. இந்த மாவியான என்னை மறைத்து நீர் பேசுங்க. இதை கேட்கிற இதை பார்க்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் நீர் ஆண்டவரே நீர் பேசிருக்கிற காரியத்தை திட்டமும் தெளிவுமாக பேசி அவர்களை ஆண்டவரை இன்னும் அதிகமாய் உற்சாகப்படுத்துங்க. உம்மை கிட்டி சேர உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜூன்ல தகப்பனே, ஆமென். அன்பாலே நாம் அமர்ந்து கொள்வோம். இப்பொழுது நாம மார்க்கு எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 46 52 வரையும் நாம் வாசி கேட்போம். 10:46 to 52 புதிய ஏற்பாட்டிலே 64வது பக்கத்திலே இருக்கிறது. நாம் இதை வாசித்து நாம் கேட்போம். பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது தீமேயின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவன் நசனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அவன் பேசாது இருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னால், அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே, நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். உடனே அவன் பார்வையடைந்து வழியிலே இயேசுவுக்கு பின் சென்றான். அன்பாவிலே, இந்த பகுதி அனைவருக்கும் தெரிந்த ஒரு பகுதி தான். ஒரு குருடன், பர்திமேயு என்ற ஒரு குருடன், அவன் இயேசுவிடத்தில் வந்து பார்வையடைந்த ஒரு காரியம்.
அன்பாலே இதிலிருந்து இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன கற்றுத்தரப் போகிறார் என்பதை தான் நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாம 52வது வசனத்திலிருந்து நாம் இதை ஆரம்பிப்போம். 52வது வசனத்தை நாம் வாசிப்போம். இயேசு அவனை நோக்கி நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். பாருங்க, ஒரு குருடன், பிறவி குருடன் இயேசு கிட்ட வரான். ஆண்டவரே எனக்கு பார்வை கொடுன்னு கேட்கிறான். ஆண்டவர் பார்வையை கொடுக்காம உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்றார். சரி, நீ பார்வையடையாயாக அல்லது அவனை கூப்பிட்டு ஒரு ஜெபம் பண்ணி நீ ஆண்டவரே இவனுக்கு கண்ணை திறங்க அப்படிலாம் ஒன்றும் சொல்லவே இல்லை. அவனை கூப்பிட்டு என்ன செஞ்சாரு, என்ன செய்யணும்பா நான் அப்படின்னு கேட்குறாரு. பார்வை அடையணும்னு சொல்றான். ஏசு அவனை நோக்கி நீ போகலான்றார். அங்கே வந்து ஜெபம் பண்ணாரு, அங்கே வந்து நீ பார்வையடைவாயாக அப்படின்னு கட்டளையிட்டாரு. எதுவுமே கிடையாது. நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றான். உடனே அவன் பார்வை அடைந்தான். அவரு நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் பார்வை அடைந்தான் என்று பார்க்கிறோம். அன்பாலே, அப்படி என்ன அவனுடைய விசுவாசம் அவனை பார்வையடைய செய்தது? இன்னைக்கு குருடனுடைய விசுவாசம் அவனை பார்வையடைய செய்யும் என்றால், இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் நிச்சயமாக நம் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை எல்லாமே நமக்கு தரும் என்றுதான் நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு அவனுடைய விசுவாசத்துக்கும் நம்முடைய விசுவாசத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு காண்பிக்க போகிறார். அன்பாலே, ஒரு குருடனுடைய விசுவாசம் எப்படியாக இருந்தது? அவன் பார்வையடையும்படியாக, அவன் விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக இருந்தது. இன்றைக்கு என்னுடைய இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய விசுவாசம் எப்படியாக இருக்கிறது? இன்னைக்கு அந்த குருடனத்திலிருந்து நாம் ஒரு விசுவாசத்தை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அந்த விசுவாசத்துடைய விதிமுறைகளை கற்றுக்கொள்ள போகிறோம். அன்பாவிலே, அந்த பர்திமேயு என்ற குருடனிடத்திலே விசுவாசம் இருந்தது. அந்த விசுவாசத்திலே ஒரு 4 அம்சங்கள் இருந்தது. அந்த விசுவாசத்திலே அவனுக்குள்ள 4 காரியங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த 4 காரியமும் அவனுடைய விசுவாசத்தை மெருகேற்றியது, உருகேற்றியது, அவனுடைய விசுவாசத்தை வலுவுற செய்தது. இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. இதனால்தான் இன்னைக்கு நாம விடுதலை பார்க்க முடியாமல் இருக்கிறோம், அற்புதத்தை காண முடியாமல் இருக்கிறோம். அன்பால, இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை அறிந்த நாம் இன்னைக்கு அவரிடத்திலிருந்து பலவிதமான ஆசீர்வாதங்களையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் நாம் அடைய முடியாதபடிக்கு தடையா இருப்பது என்னன்னா, நம்முடைய விசுவாசம் கடுகை விட சிறியதாக இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். எனவேதான் ஆண்டவர் சொல்றார், இந்த குருடனுடைய விசுவாசத்தை நீங்களும் நானும் கற்றுக்கொள்ளும்படியாக நம்முடைய ஆவிக்குரிய குருட்டுக்கண்ணை திறக்கிறார் ஆண்டவர். நம்முடைய ஆவிக்குரிய கண்ணை ஆண்டவர் திறப்பதனால இந்த குருடனிடத்தில் இருந்து நாம் அந்த விசுவாசத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த 4 காரியத்தின் மூலமாக நம்முடைய கண்ணை ஆண்டவர் திறக்கிறார். அன்பாலே, இதை கவனமாக கேட்போம். அவனிடத்துல என்ன அப்படிப்பட்ட அந்த விசுவாசத்துல 4 விதமான காரியங்கள் அடங்கி இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் விதிமுறைகளை அவன் ஒழுங்காக கடைபிடித்தான் என்று பார்க்கிறோம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசித்தால் மாத்திரம் போதாது, அந்த விசுவாசத்திலே நமக்கு ஒரு ஜீவன் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த விசுவாசம் என்பது முழு விசுவாசத்தினுடைய அர்த்தத்தை எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 11:1 பார்ப்போம். எபிரேயர் 11:1 விசுவாசமானது நம்பப்படுதலின் உறுதியும் காணப்படாதலின் நிச்சயமாய் இருக்கிறது. அன்பாலே, இந்த நம்பப்படுதலின் உறுதியும் காணப்படாத நிச்சயமும் அந்த விசுவாசத்தில் இருக்கணும். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதை குறித்து நாம் அப்புறம் இன்னொரு செய்தியிலே நாம் பார்ப்போம். இப்ப இந்த விசுவாசம், இந்த குருடனுக்குள்ள இருந்த விசுவாசத்துல என்னென்ன அம்சங்கள் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் பார்த்தோம் என்றால், நம்முடைய விசுவாசத்தில் அந்த அம்சங்கள் எல்லாம் நாம் கொண்டு வந்து ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பால, அந்த விசுவாசம், அந்த குருடனிடத்தில் இருந்த விசுவாசத்தினுடைய அம்சங்கள் நம்பர் 1, 2, 3, 4 பகுதியாக நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், அவன் குருடனாக இருந்தான். 47வது வசனத்தை நாம் வாசித்தோம் என்றால், அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட தொடங்கினான்.
முதல்ல அவன் என்ன செய்யறான்னா, இயேசு இந்த பக்கம் வராருன்னு கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அவனுக்குள்ள என்ன செஞ்சது? அந்த விசுவாசம் கூப்பிட ஆரம்பித்தது. கூப்பிடுகிற விசுவாசம் என்றால் செபிக்கிற ஒரு விசுவாசம். அன்பாலே, கூப்பிடுதல் அப்படின்னாலே ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இடுறது, ஆண்டவரை நோக்கி நாம ஜெபிக்கிறது. இன்னைக்கு ஆண்டவரை நாம விசுவாசிக்கிறோம், கேள்விப்படுறோம். இயேசு இப்படிப்பட்டவராம், இயேசு இப்படி நல்லவர், அவர் இப்படியாக செங்கடலை பிளந்தாரு, இப்படி ஜனங்களை காப்பாத்தினாரு, முடவர்களை நடக்க செய்தார், இப்படி கேள்விப்படுறோம். அநேக செத்து போனவர்களை உயிரோடு எழுப்பினாருன்னு அவருடைய சரித்திரத்திலே நாம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவனுடைய காரியங்களை கேள்விப்படும் போது இன்னைக்கு நம்ம மத்தியில் நம்முடைய இருதயத்தில் விசுவாசம் ஏற்படுகிறது, அவரை நம்புகிறது. அந்த நம்பிக்கை என்னவா மாறுது? ஜெபமாக மாறுகிறது. இன்னைக்கு பாருங்க, அந்த குருடன் இயேசுவை விசுவாசித்த மாத்திரத்திலே கூப்பிட ஆரம்பிக்கிறான். என்ன கூப்பிடுறான்? ஏன் கூப்பிடுறான்? ஆஹா, இந்த பக்கம் அவர் போறாரு, எப்படியாவது நம்ம கூப்பிட்டு எப்படியாவது அவர்கிட்ட நம்ம விடுதலையை பெற்றுக்கொள்ளணும், நம்ம பார்வையை பெற்றுக்கொள்ளணும். எத்தனையோ பேருக்கு அவர் அற்புதம் பண்றாரமே, எத்தனையோ பேருக்கு அவர் அதிசயத்தை செய்யறாரமே, அதே போல நமக்கும் அவர் அற்புதத்தை பண்ணுவாருன்னு சொல்லி அவன் கேள்விப்பட்ட மாத்திரத்திலே இயேசு இந்த பக்கமா போறாரு வராரு அப்படின்னு கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அவனுடைய விசுவாசம் ஜெபிக்க ஆரம்பிக்குது, கூப்பிட ஆரம்பிக்கிறது. இன்னைக்கு நீ நானும் இயேசுவை கேள்விப்பட்டு எத்தனையோ வருஷம் ஆகுது. நீ நானும் ஜெபிக்காம இல்லை, ஜெபிச்சுட்டு தான் இருக்கிறோம். அன்பாலே, இன்னைக்கு அந்த ஜெபம் மட்டும் பத்தாது. இந்த ஒரு அம்சம் மட்டும் நமக்கு பத்தாது. மீதி இருக்கிற இந்த 3 அம்சங்களும் அவனுக்கு இருந்ததை போல நமக்கும் இருந்ததுன்னா நிச்சயமா நாமும் வெற்றியை பார்க்கலாம், விடுதலையை பார்க்கலாம். அன்பாலே, இன்னைக்கு நீயும் ஜெபிக்கிறாய், நீயும் கூப்பிடுகிறாய். இயேசுவை விசுவாசித்து நாம் அனைவரும் இயேசுவை கூப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறோம், ஜெபித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஏன் அற்புதம் நடக்கவில்லை என்றால் அடுத்து வருகிற 3 காரியங்கள் நம்முடைய விசுவாசத்திலே இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். அன்பாலே, இன்னைக்கு அந்த கேள்விப்பட்ட மாத்திரத்திலே அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான் அல்லது கூப்பிட ஆரம்பித்தான் என்று வேதம் சொல்கிறது. இதற்கு சரியான முறையில் எனக்கு ஞாபகப்படுத்துகிறார் ஆண்டவர். இன்னைக்கு ரோமர் 10ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசித்தோம் என்றால், ரோமர் 10:17, ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். பாருங்க, அன்னைக்கு அவன் கேள்விப்பட்டான் இயேசுவை. அன்னைக்கு வசனம்லாம் கிடையாது. இன்னைக்கு நமக்கு வசனம் இருக்குது, நம்ம பைபிள் இருக்குது, நம்ம கேள்விப்படுறோம், பைபிளை வாசிக்கிறோம், அதனால விசுவாசம் நமக்கு வருது. ஆனா அன்னைக்கு காலகட்டத்தில் அவன் கேள்விப்பட்டான். எப்படி வசனம்னா என்னன்னா, இயேசுனாரு தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினாராம், இயேசுனாரு செத்து போன லாசரை உயிரோடு எழுப்பினாராம், இயேசுனாரு இப்படி செஞ்சாராம், குஷ்டரோகிகளை சுகமாக்குனாராம். இப்படி அவன் கேள்விப்படுகிறான். இயேசு கிறிஸ்து இப்படியாக அங்க அற்புதம் பண்ணாரு, இங்க அற்புதம் பண்ணாருன்னு எல்லா ஊர் மக்கள் எல்லாம் பேசுகிறதை அவன் கேள்விப்படுகிறான். கேள்வியினாலே அவனுக்குள்ள விசுவாசம், ஓ இயேசு இப்படிப்பட்டவரா, இயேசு அற்புதத்தை செய்கிறவரா, அப்ப அவர்தான் தாவீதின் குமாரனாகிய மேசியாவோ, அவர்தான் நம்மளை ரட்சிக்க வந்தவரோ என்று உள்ளுக்குள்ள ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள ஊற்றெடுக்குது. அன்னிலிருந்து அவன் ஜெபிக்க கேள்விப்பட்ட மாத்திரத்திலிருந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். ஐயோ, அந்த இயேசு கிறிஸ்து நம்ம மத்தியில வரமாட்டாரா, நாம இருக்கிற இந்த பகுதியில வரமாட்டாரா அப்படின்னு அவன் ஏங்க ஆரம்பித்தான், அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான், கூப்பிட ஆரம்பித்தான் என்று பார்க்கிறோம். அன்பாலே, அந்த தெரு முகனையில இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே இவனுக்குள்ள அந்த விசுவாசம் கூப்பிடுகிற விசுவாசமாக மாறியது, ஜெபிக்கிற விசுவாசமாக மாறியது. அதனால்தான் சொல்ற, கேள்விப்பட்ட மாத்திரத்திலே நமக்கு ஜெபம் வர வேண்டும், நாம் கூப்பிட வேண்டும் இயேசுவை. இன்னைக்கு நாம இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, நாம எல்லாரும் இயேசுவை கேள்விப்பட்ட மாத்திரத்திலே ஜெபிக்கிறவர்களாய் மாறிவிட்டோம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த ஜெபத்திலே, அந்த கூப்பிடுகிற ஜெபத்திலே நாம் அற்புதத்தை பார்த்தோம் என்றால் இன்னைக்கு அநேகர் பார்க்கவில்லை என்றுதான் சொல்கிறார்கள். என்ன காரணம் என்றால், மீதி இருக்கிற அந்த 4 காரியங்களையும் 3 காரியங்களையும் நாம பெற்றுக்கொள்ள வேண்டும். அன்பாலே, அந்த விசுவாசத்திலே நாம் இன்னும் என்ன செய்யணும்னா முன்னேறி செல்ல வேண்டும் என்றுதான் இன்னைக்கு கர்த்தர் அந்த குருடனை வைத்து, அந்த குருடனுடைய விசுவாசத்தை வைத்து நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார். இன்னைக்கு 2வது காரியமாக பார்க்கிறோம், அவன்
கேள்விப்பட்ட மாத்திரத்திலே இயேசுவை கூப்பிட ஆரம்பித்தான், கூப்பிட தொடங்கினான். தாவீது குமாரனே, தாவீது குமாரனே, எனக்கு இறங்கும், எனக்கு இறங்கும், எனக்கு இறங்கும் என்று கூப்பிட தொடங்கினான் என்று பார்க்கிறோம். அடுத்தபடியாக பார்க்கிற இரண்டாவது காரியமாக 48வது வசனத்தை படியுங்கள். அவன் பேசாது இருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீது குமாரனே, எனக்கு இறங்கும் என்று முன்னிலும் அதிகமாக கூப்பிட்டான். பாருங்க, இங்க கட்டம் போட வேண்டிய ஒரு காரியம் என்னன்னாக்கா, முன்னிலும் அதிகமாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ ஏசாண்டுகிட்ட வந்து 2 வருஷம் இருக்கலாம், 10 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் இருக்கலாம், இல்ல 5 வருஷம் இருக்கலாம், நீ எத்தனை வருஷம் வேணாலும் இருக்கலாம். நீயும் கூப்பிட்டு கொண்டுதான் இருக்கிற. இன்னும் உன்னுடைய ஜெபம் கேட்கப்படவில்லை என்ற ஒரு ஏக்கம் இல்லது ஒரு பாரம் உனக்குள்ள இருக்கலாம். அன்பாவன்லே, ஐயோ நான் எவ்வளோ ஜெபிக்கிறேனே, ஐயோ எவ்வளோ காரியத்தை நான் செய்தேனே, இந்த இயேசுவை தானே விசுவாசிக்கிறேன், எனக்கு இன்னும் ஒரு அற்புதம் நடக்கலையே, என் வாழ்க்கையில இன்னும் விடுதலை இல்லையேன்னு சொல்லி நீ ஏங்கி கொண்டிருக்கலாம். அன்பாவன்லே, அதே ஏக்கத்தில் தான் அந்த குருடன் இருந்தான். அவன் கத்தி கொண்டே இருந்தான், இயேசுவே எனக்கு இறங்கும், இயேசுவே எனக்கு இறங்கும் என்று சொல்லிக்கிட்டு இருந்தான். பக்கத்துல இருந்தவன, ஏய் இந்த கூட்டா ஏண்டா கத்துறன்னு சொல்லி அவனை அதட்டினார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, அதை என்ன செஞ்சானா, பேசாதிருக்கும்படிக்கு அநேகர் அவனை அதட்டினார். 2 பேர் அதட்டல, அநேகர் அவனை அதட்டி இருக்கிறார்கள். இன்னைக்கு இதே தாங்க அன்பானே, இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், விசுவாசி இருக்கலாம், நீ ஜெபிக்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா அநேக காரியங்கள் உனக்கு அவரிடத்திலிருந்து அவரையும் உன்னையும் பிரிப்பதற்கு பல தடைகள் உனக்கு வந்திருக்கலாம். இன்னைக்கு எவ்வளவு தடைகள் உனக்கு வந்திருக்கலாம். இன்னைக்கு அந்த தடைகள், சோர்வுகள், பிரச்சனைகள் வரும்போது நாம் என்ன செய்யறோம், தொடர்ச்சியாய் கூப்பிட முடியாதபடிக்கு, தொடர்ந்து ஜெபிக்க முடியாதபடிக்கு தளர்வுற்றவர்களாக மாறுகிறோம், தளர்ந்து போகிறோம், இல்ல விட்டு போகிறோம், இல்ல விசுவாசத்தை விட்டு வழி விலகி செல்கிறோம், இல்ல இயேசு கிறிஸ்து மேல இருக்கிற விசுவாசத்தை விட்டு விட்டு இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற மனுஷனை நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அன்பாலே, ஆனால் அந்த குருடன் அப்படியாக இல்லை, அவனுடைய விசுவாசம் அப்படியாக இல்லை. இன்னும் அதிகமான விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. அதிகமாய் சத்தமிட தொடங்கினான், அதிகமாய் கூப்பிட தொடங்கினான் என்று பார்க்கிறோம். பாருங்க, அதுல முன்னிலும் அதிகமாய் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஏற்கனவே நீ ஜெபிக்கிற அந்த ஜெபம் இன்றைக்கு பத்தாது. ஏற்கனவே நீ ஜெபிக்கிற ஜெபத்தை நீ இன்னும் அதிகப்படுத்தி முன்னிலும் அதிகமாய் நாம் ஜெபிக்க வேண்டும், முன்னிலும் அதிகமாக நாம் கூக்குரல் இட வேண்டும், முன்னிலும் அதிகமாக ஆண்டவரிடத்தில் விசுவாசத்தில் நீ நெருங்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் ஆசைப்படுகிறார். இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எவ்வளவு தடைகள் வருகிறது. இன்னைக்கு உன்னுடைய விசுவாசத்துக்கு உன்னுடைய குடும்பமே தடையாக இருக்கலாம், உன் கணவன் உனக்கு தடையாக இருக்கலாம், உன் மனைவி உனக்கு தடையாக இருக்கலாம், பிள்ளைகள் தடையா இருக்கலாம், இல்ல மற்ற ஊர் மக்களோ அல்லது உலக மக்களோ அல்லது சொந்தக்காரங்களோ தடையா இருக்கலாம். எந்த தடை வந்தாலும் சரி, நான் இயேசுவை செபிப்பதிலே, கூப்பிடுதலே நான் முன்னேறி செல்வேன். இன்னும் அதிகமாய் நான் கூப்பிடு, இன்னும் அதிகமாய் நான் செபிப்பேன், இன்னும் அதிகமாய் அவரை நான் விசுவாசிப்பேன் என்று சொல்லும் பொழுதுதான் இன்னைக்கு நமக்கு தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு காரியம் நமக்குள்ளாக வருகிறது. அன்பாலே, அந்த குருடன் தடைகளையும் தகர்த்தெறிந்து அவன் இன்னும் அதிகமாக கூப்பிட ஆரம்பித்தான், இன்னும் சத்தமா கூப்பிட ஆரம்பித்தான். எல்லாருக்கும் உணர மாதிரி கூப்பிட ஆரம்பிச்சான். முன்னாடியாவது கொஞ்சமா கத்திட்டு கிடந்தான், இப்ப எல்லாரும் தடை பண்ணோடனே தடைக்கு அவன் அஞ்சவே இல்லை. அன்பாலே, இந்த தடை வரும். ஏசு கிறிஸ்துவிட்ட நீ அற்புதம் பார்க்கணும்னா, ஏசு கிறிஸ்துவனிடத்துல நீ அதிசயத்தை, விடுதலையை பார்க்கணும்னா லேசுல கிடையாது. அதுக்கு பிசாசு பல தடைகளை கொடுப்பான். அன்பாலே, அந்த தடைகளை நாம் தகர்த்து எறிய வேண்டும். அன்பாலே, இன்னைக்கு இதை நான் வாசிக்கும் போது, இதை நான் தியானிக்கும் போது ஒரு காரியத்தை எனக்கு ஆண்டவர் நினைவு கூட்டுந்தார். என்னன்னா, லூக்கா 19 1 - 4 வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு நடந்த சம்பவத்தை ஆண்டவர் நினைவு கூர்ந்தார். பாருங்க, நடந்த சம்பவம். அவர் எரிகோவில் பிரவேசித்து அதன் வழியாக நடந்து போகையில் ஆயக்காரருக்கு தலைவனும் ஐஸ்வர்யமாய் இருந்த சகேயு எனப்பட்ட ஒரு மனுஷன் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். அவன் குள்ளனானபடியால் ஜனக்கூட்டத்தில் அவரை காணக்கூடாமல் அவர் போகும் வழியில் முன்னாக ஓடி அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்தில் மரத்தில் ஏறினான். பாருங்க, அவன் குள்ளமாக இருந்ததுனால பல தடைகள் வந்தது. உயரமா மக்கள் கூட்டம் வெள்ளமா இருக்குது. ஏசாண்டவர் வருகிறான்னு பாரு. அவன் பாவி ஆயக்காரனா இருந்தான். அவன் அந்த ஊர்லயே ஒரு கெட்டவனாக இருந்தான். அந்த கெட்டவனு கூட இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க
வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அன்பாலே, நீ யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை பார்க்க வேண்டும், அவரை விசுவாசித்தா பல தடைகள் உனக்கு வரும் பொழுது, நீ இன்னைக்கு ஜாதி ஒரு தடையா இருக்கும், மதம் ஒரு தடையா இருக்கும், பல காரியங்கள் உனக்கு தடையா இருக்கும், படிப்பு ஒரு தடையா இருக்கும், வேலை ஒரு தடையா இருக்கும், உன்னுடைய உத்தியோகம் தடையா இருக்கும், வறுமை உன்னுடைய தடையா இருக்கும், எது வேணாலும் தடையா இருக்கலாம். மனிதர்கள் தடையா இருப்பார்கள், உனக்கு உற்றா உறவினர்கள் தடையா இருப்பாங்க. நான்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு எங்க அப்பா சொன்னார், நீ தாழ்த்தப்பட்ட ஜாதியில போய் சேர்ந்து மூஞ்சிலே முழிக்காத தடையும் செய்தார். அப்பதான் நான் சொன்னேன், அந்த தடைகளை தூக்கி எறிந்தேன். அன்பாலே, எனக்கு ஆண்டவர் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். நான் செத்து போயிருந்தேன்னா நான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருக்கணும், இல்லை என் குடும்பத்தை கொலை பண்ணிட்டு நான் செத்து போயிருக்கணும். ஆனா இந்த நேரத்தில் என்னை ஆண்டவர் தூக்கி எடுத்து என்னை காப்பாற்றினார் என்றால், அந்த தேவனை விட என்னுடைய சமுதாயமோ அல்லது உற்றார் உறவினர்களோ எனக்கு டோன்ட் மைண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் தூக்கி கடாசினேன். அன்பாலே, இன்னைக்கு பாருங்க, அந்த சகை என்ற அந்த பாவியான அந்த மனுஷன், அநேகர் தடையா இருந்தாங்க, அவனால இயேசுவை பார்க்க முடியல. ஆனா அதனால அவன் சோர்ந்து போல அடுத்த கட்டம் என்ன செய்யணும்னு யோசித்தான். அப்படி யோசிக்கும் போது தான் அதை விட பெரிய காட்டத்தி மரம் ஒன்று இருந்தது. சரி, இவன் குள்ளனாக இருந்த போதிலும் அது மேலே ஏறினா நிச்சயமா அவரை பார்க்க முடியும் என்று சொல்லி அவன் முன்னிலும் அதிகமான ஒரு முயற்சி எடுத்தான். அன்பாலே, அவனுடைய விசுவாசத்துல அந்த அதிக முயற்சி இருந்ததை பார்க்கிறோம். இன்னைக்கு நம்முடைய விசுவாசத்துல அதிக முயற்சி இருக்கிறதா? ஆனா ஆண்டவர்கிட்ட இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று மட்டும் விரும்புகிறோம். ஆண்டவர் அற்புதம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை நடத்த வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில வியாதி போகணும், கடன் பிரச்சனை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உன் விசுவாசம் அதிகரித்ததா? முன்னிலும் அதிகமாக நீ ஜெபத்துல செலவிட்டியா? முன்னிலும் அதிகமாக ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்தியா? முன்னிலும் அதிகமாக வேதத்தை வாசித்தியா? முன்னிலும் அதிகமாக ஆண்டவரிடத்தில் முழங்கால நின்னியா? முன்னிலும் அதிகமாக ஆண்டவரை நேசித்தாயா? முன்னிலும் அதிகமாக ஆண்டவரோடு கிட்டி சேர்ந்தாயா? அன்பாலே, அந்த அதிக விசுவாசம் இன்னைக்கு உனக்கும் எனக்கும் அற்புதத்தை கொண்டு வருகிறதாக இருக்கிறது. இன்னைக்கு அதே போல இந்த சகேயு, அவன் அதிகமாக முயற்சி எடுத்தான். அந்த விசுவாசம் அவனை உந்தி தள்ளியது. அவன் மரத்துல ஏற முடியாட்டாலும் எப்படியோ போட்டு ஏறி அந்த மரத்து மேல ஏறி உட்கார்ந்து இயேசுவை பார்க்க ஆரம்பித்தான். அன்பாலே, அந்த விசுவாசம் அவனை ரட்சித்தது. அதே போல இன்றைக்கு நம்முடைய விசுவாசம், இன்னைக்கு நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியல, நான் 4 வருஷமா வரேன், என்ன ஜெபித்து புண்ணியம் இருக்குதுன்னு சொல்லி சோர்ந்து போய் விடாத, சோர்ந்து போய் உட்காராத. சோர்ந்து போய் இல்லாம நீ இன்னும் அதிகமாய் ஆண்டவரை விசுவாசித்து, இன்னும் அதிகமாய் ஆண்டவரை கிட்டி சேர்ந்து, இன்னும் அதிகமாய் ஆண்டவரோடு நீ நெருங்கி ஜீவித்து அற்புதத்தை ருசித்து பார்க்கலாம். அன்பாலே, இந்த குருடன் அப்படிதான் செய்தான் என்று பார்க்கிறோம். இன்னும் அதிகமாக அவன் சத்தமிட உடனே எல்லாருக்கும் அது காதுல விழுந்தது. அலட்டினவங்க எல்லாம் தோத்து போயிட்டாங்க. ஆனா இந்த அதிகமாய் கத்தின, அந்த அதிகமாய் சத்தமிட்ட அந்த குருடனுடைய சத்தம் இயேசுவின் காதுக்கு போய் விழுந்தது என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. இயேசுடைய கூக்குரல் கேட்டார். இயேசு என்ன செஞ்சார்? போயிட்டு இருந்தவரு நின்னார் என்று பார்க்கிறோம். பாருங்க, இயேசு நின்று 49வது வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். ஆமென். இன்னைக்கு நீ அவரை நிற்க வைக்கிற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறதா? அன்பாலே, இதை கேட்கும்போது எனக்கு ஒரு காரியம் தான் ஞாபகம் வருது. என்ன வருதுன்னா, இன்னைக்கு பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒருத்தி இருந்தா. அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஆண்டவரை நிற்க வைத்தாள் என்று பார்க்கிறோம். பாருங்க, ஆண்டவரை அவர் போயிட்டே இருந்தவர் நின்றுட்டார். பக்கத்தில் இருக்கிறவங்களை கேட்கிறார், என்னிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டது அப்படின்னு. பாருங்க, நிக்க வச்ச விசுவாசம்னு சொல்லுவோம். அதே போலதான் இந்த குருடனுடைய விசுவாசம் ஆண்டவரை நிக்க வச்சது, அந்த அதிக விசுவாசம். இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படியாக இருக்கிறது? அன்பாலே, இன்னைக்கு அவர் நின்று அவனை கூப்பிட்ட பிறகு பாருங்க, 3வது காரியமாக என்ன நடந்தது? அவனுடைய விசுவாசத்துல அதிகபட்சமாக அந்த அதிக விசுவாசம் அவனுக்குள்ள இருந்தது. அதிக ஜெபம், அதிக கூக்குரல் இட்டான் என்று பார்க்கிறோம். 3வது காரியம், அவனுடைய விசுவாசத்தில் இருக்கிற ஒரு அம்சம் பாருங்க, 50வது வசனம்.
உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எரிந்துவிட்டு எழுந்து இயேசுவிடத்திலே வந்தான். கூப்பிடுறாருன்னு சொன்ன உடனே இவன் செஞ்ச வேலை என்ன தெரியுங்களா? அவனுடைய மேல் வஸ்திரத்தை தூக்கி எரிந்து விட்டுன்னு சொல்லி போட்டிருக்கு. அது என்ன வஸ்திரம்? அதுதாங்க குருடர்களுக்கு உண்டான ஒரு வஸ்திரம். அந்த வஸ்திரம் தரித்த அந்த போர்வை, அந்த சால்வையை போத்திக்கிட்டு வந்தாக்கா அவன் குருடன் அர்த்தம். எல்லாரும் அடையாளம் கண்டுபிடித்துருவான். எப்படி இன்னைக்கு நம்முடைய நாட்டில் ஒரு குருடன்னாக்கா ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு ஒரு குச்சை வச்சுட்டு இப்படி தட்டிட்டு போனா குருடன் அப்படின்னு தெரியுது. பார்வையற்றவர், அவர்களுக்கு நாம் இறங்க வேண்டும் என்று சொல்லி கையை கொடுக்குறோம், அவங்களுக்கு கையை பிடிச்சிட்டு ஹெல்ப் பண்ணுறோம். அப்போ அந்த ஒரு கூலிங் கிளாஸும் ஒரு ஸ்டிக்கும் அவங்க கையில் இருக்கிற குச்சும் குருடர்கள் என்பதை அடையாளம் காட்டுகிறது. அந்த காலத்தில் அந்த குருடர்களுக்கு அடையாளம் ஒரு சால்வை இருந்தது. அந்த சால்வை, அந்த சால்வையை போத்திக்கிட்டுனா அந்த போர்வை தான் அவனுக்கு மேல் வஸ்திரமாக இருந்த அந்த போர்வை அவனை குருடனாக எல்லாரும் அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனா இப்ப அந்த குருடன் பிச்சை எடுப்பதற்காக அந்த சால்வையை போத்தி கொண்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். இப்போது இயேசு ஆண்டவர் அவனுடைய கூக்குரலை கேட்டு விட்டார். அவர் கூப்பிடுகிறார்னு சொன்ன மாத்திரத்திலே இவனுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வருகிறது. அந்த பழைய வஸ்திரம் இனி நமக்கு உதவாது, இதுக்கு இனிமே வேலையே இல்லை என்று சொல்லி அந்த பழைய பிச்சைக்கார வஸ்திரத்தை தூக்கி எறிந்து விட்டு அவன் வீரநடை போட்டு கொண்டு போகிறான் என்று பார்க்கிறோம். அன்பாலே, இது எதை குறிக்கிறது என்றால், நீ இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டாய் என்றால் நிச்சயமாக அவரிடத்தில் நீ அற்புதத்தை, அடையாளத்தை நீ பார்க்க வேண்டும் என்றால் உன்னுடைய பாவ வஸ்திரத்தை நீ களைந்து தூக்கி எறிந்து விட்டு நீ அவரோடு கிட்டி சேரும் பொழுதுதான் உனக்கு அடையாளங்கள், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். அன்பாலே, உன் பாவ வஸ்திரத்தை நீ தூக்கி எறிய வேண்டும். இன்னைக்கு அப்படி இருந்தாதான் உனக்குள்ள அது ஆண்டவரிடத்திலிருந்து நீ அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் எனக்கு இந்த ஒரு வசனம் ஞாபகம் வருது. நீதிமொழிகள் 28:13, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று. இன்னைக்கு அன்பாலே, இன்னைக்கு நம்ம பாவத்தோட நம்ம இயேசு கிட்ட கிட்டி சேரலாம் என்று நினைக்காதீங்க. அந்த பாவத்தை விட்டு கடாசிட்டு நீங்க வரும்பொழுதுதான், நீ புதிய மனுஷனாக வரும்பொழுது ஆண்டவர் புதிய வஸ்திரத்தை உனக்கு உடுவித்து, ரட்சிப்பின் வஸ்திரத்தை உனக்கு உடுத்து, உனக்கு அதிசயத்தை, அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த பாவ பழக்க வழக்கங்கள், பாவ சுபாவங்கள் எல்லாம், அந்த நேச்சுரல், அந்த பழைய நேச்சுரல் எல்லாத்தையும் தூக்கி கடாசிட்டு நீ ஆண்டவரிடத்திலே விசுவாசத்திலே வந்த என்றால் நிச்சயமாக ஆண்டவர் உனக்கு அதிசயத்தை செய்வார். அன்பாலே, அந்த குருடனுக்கு, அந்த குருடன்கிட்ட இருந்த அந்த விசுவாசத்துல இருந்த ஒரு மூன்றாவது அம்சம் என்னன்னாக்கா, விட்டெறிந்த விசுவாசம். சொல்லுங்க, பாவத்தை, பழசை விட்டெறிந்த விசுவாசம். இதுக்கு மேல இந்த வஸ்திரத்துக்கு வேலை இல்லை. இதுக்கு மேல நான் பிச்சை எடுக்க போறது கிடையாது. இதுக்கு மேல எனக்கு கண்ணு தெரிஞ்சிடும், நான் கரெக்டா வேலை செஞ்சு நான் போயிச்சுப்பேன். இதுக்கு மேல இந்த பிச்சை எடுக்கிற இந்த வேலையை நான் செய்ய தேவைன்னு சொல்லி அந்த பழைய வஸ்திரத்தை விட்டெறியக்கூடிய விசுவாசம் அவனுக்குள்ள இருந்துதான். பாவலே, இன்னைக்கு உனக்கு எனக்கு என்ன இருக்குது பாருங்க. இதை சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்பொழுது, சீஃப் மினிஸ்டர் இல்லை, அவர் நடிகராக இருந்தபோது ஒரு தகப்பன், ஒரு கிராமத்திலிருந்து ஒரு தகப்பன் ஒரு குழந்தைய, கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு 3 வயசு குழந்தைய கழுத்தில் சுமந்து கொண்டு அவருடைய வீட்டில் அந்த ராமவரம் தோட்டத்தில் எதிர்க்க நிற்பானோம், அந்த கேட்டுக்கு எதிர்க்க. இவர் காரில் போகலர், அவனை தோட்டத்தில் பார்ப்பார், அவன் நிற்கிறத பார்ப்பார் ரோட்டில். ஒருத்தன், ஒரு விவசாயி, ஒரு குடியானவன், இவர் கழுத்தில் ஒரு குழந்தைய வச்சு நிற்கிறானே, அனுதினமும் நிற்கிறானே, ஒரு 2-3 நாளைக்கு நிற்கிறானேன்னு சொல்லி அவனை கூப்பிட்டு, என்னப்பா ஏன் நீங்கள் நிற்கிறேன்னு, ஐயா நான் உங்களுடைய ரசிகன், என் பிள்ளை பிறந்து 3 வருஷம் ஆகுது, அவனுக்கு நீங்கள் தான் பேர் வைக்கணும்னு இட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய பையனாக வந்துட்டான், 3 வயசு 4 வயசு ஆகுது, இவனுக்கு இன்னுமா பேர் இல்லாதன்னு எனக்கு கூட இல்லை. நீங்கள் இந்த மலைக்கல்லன் படத்தில் படம் ரிலீஸ் ஆனப்போ இந்த பிறந்தான், அதனால் இவனுக்கு மலைக்கல்லன் பேர் வச்சுட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் பேர் வைக்கிற வரைக்கும் அந்த பேரில் நாங்கள் மலைக்கல்லன்னே கூப்பிட்டுட்டு இருந்தோம், அதனால் நீங்கள் ஒரு நல்ல பேர் வைங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
அவங்க சொன்னாராம், எம்ஜிஆர் சொன்னாராம், நீ மலைக்கல்லன்னு 3 வருஷமா பேர் வச்சுட்டு இல்லை, நான் எதுக்கு திரும்பி பேர் வைக்கணும், அதே பேர்லேயே இருக்கட்டும், மலைக்கல்லனாவே இருக்கட்டும்னு சொல்லி அவனுக்கு மலைக்கல்லன்னே பேர் வச்சாராம். அம்மாவில பேர் வச்சுட்டு அவனுக்கு ஒரு 100 ரூபா நோட்டு எடுத்து கொடுத்து ஊருக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டார். இவன் அங்கே போயிட்டு அந்த 100 ரூபா செலவு பண்ணாமல் அதை ஒரு ஃப்ரேம் போட்டு எம்ஜிஆர் ஃபோட்டோவில் இந்த மலைக்கல்லன் ஃபோட்டோவை போட்டு அந்த ஃபோட்டோவோட அந்த 100 ரூபாவை வச்சு அப்படியே அதை பெரிய ஒரு பொக்கிஷமாக பூஜை பண்ணிட்டு வந்திருக்கான். கடைசியில் பார்த்தான் இந்த மலைக்கல்லன் பெருசாகி ஒரு +2 முடிச்சு தேர்வு பண்ணி நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி நல்ல முதல் தரத்தில் மதிப்பெண் எடுத்து கடைசியில் அவன் MBBS டாக்டருக்கு படிக்க வைக்கணும் என்று ஆசைப்பட்டு அவங்க அப்பா MBBS போட்டாங்க. தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடைக்கல அவனுக்கு சீட்டு. அப்போ எல்லாம் ஊர் மக்கள்லாம் சொன்னாங்களாம், எம்ஜிஆர் தானே உனக்கு மலைக்கல்லன்னு பேர் வச்ச அந்த பிள்ளைக்கு இப்போ அவர் சீஃப் மினிஸ்டர் வேற இருக்கிறாரு, இப்போ போய் நீ அவரை பாரு, அவர் உங்க பையனுக்கு ஏதாவது உதவி செய்வார் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லிட்டு அதே பிள்ளையே வந்தாங்களாம். வந்து அதே பிள்ளைய வீட்டில் அந்த மலைக்கல்லன் அந்த போட்டோவை வச்சுட்டு அந்த 100 ரூபா போட்டோ ஃப்ரேம் பண்ணி வச்சிருந்து அந்த மலைக்கல்லன் அவங்க அப்பாவும் அப்படியே நின்றுட்டு பரதாமா எதிர்க்கு நின்றுட்டு இருந்தான். ஏன்னா அவங்களால அப்பாயின்மெண்ட் வாங்க முடியாது, அவரை போய் பார்க்க முடியாது கேட்ல. அதே போல எம்ஜிஆர் வந்து என்ன செஞ்சாரான், கார்ல அப்படி போகும்போது பார்த்துட்டாரான் அந்த பையனை. அப்படியே காரை நிறுத்தி அவன் மலைக்கல்லன் ஆச்சு, அவனை கூப்பிடு அப்படின்னாரான். ஸோ அவர் மறக்காம அவனை கூப்பிட்டு என்ன செஞ்சாரான், கார்ல ஏத்துறான். என்ன விஷயம் அப்படின்னு கேட்ட உடனே, இந்த மாதிரி MBBS சீட்டு எங்கேயுமே கிடைக்கல, உங்களை பார்த்தா எங்க ஊர் மக்கள்லாம் இவனுக்கு நீங்க தானே பேர் வச்சுங்க, போய் அவர்கிட்ட கேளு, இன்னைக்கு அவர் தான் முதல்வராக இருக்கிறார, உதவி செய்வாருன்னு சொன்னாங்க, அதனால வந்தான் ஐயா அப்படின்னு சொன்ன உடனே இவர் அந்த PA கூப்பிட்டு கேட்டுக்கிறாங்க, தமிழ்நாட்டில் அட்மிஷன் எல்லாம் முடிஞ்சு போச்சு, வேற வழியே இல்லை, நல்ல மார்க் எடுத்திருக்கிறான், இவனுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆதங்கப்பட்டுட்டு வேற என்னதான் இவனுக்கு வழி இல்லை, இவருக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த PA சொன்னாராம், ஆந்திராவில் இன்னும் முடியல MBBS சீட்டுகள், அது இன்னும் ஒரு 2 மாசம் பிறகுதான் முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். தமிழ்நாட்டில் அட்மிஷன்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன உடனே இவர் உடனே NT ராமாராவ் அங்கே முதல்வராக இருந்தாராம். உடனே ஃபோனை போட்டு NT ராமாராவுக்கு இந்த மாதிரி ஐயா நான் அண்ணன் பேசுகிறேன் அப்படின்னு உடனே அவர் அலறி அடிச்சுட்டு, அண்ணன் என்ன இதுக்கு போய் என்ன பேசுறீங்கன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு பையனுக்கு, என்னுடைய பையன் அவன், என்னுடைய மகன், அவனுக்கு ஒரு சீட்டு வேணும்னு, உன் மகனுக்கு சீட்டு இல்லாதையா, மலைக்கல்லன்னு பேர், அவனுக்கு சீட்டு வேணும்னு அவர் உடனே அனுப்புங்க, அவனை முழுசா என் செலவுலேயே நான் ஃப்ரீயாகவே படிக்க வச்சுறேன் MBBS அப்படின்ட்டாராம். அவர் MBBS சீட் அவனுக்கு கொடுத்து ஃபுல்லா ஃப்ரீயாவே படிக்க வச்சான். அன்பான்லே அது என்ன ஆச்சுன்னா பாருங்க, எம்ஜிஆர் உடம்பு சரியில்லைன்னு புரூக்லின் ஹாஸ்பிட்டல் இருந்து இங்க வந்து அவர் உடம்பு சரியில்லாத இருக்கும்போது அமெரிக்கா டாக்டருக்கு அசிஸ்டன்ட் டாக்டர் அந்த மலைக்கல்லன் வந்து எம்ஜிஆருக்கு வைத்தியம் பண்ணாமா. அன்பான்லே இன்னைக்கு பாருங்க, தர்மம் தலை காக்கும் என்று சொன்னாங்க. உண்மையிலே இன்னைக்கு அவனுடைய அந்த தகப்பனுடைய விசுவாசத்தை பாருங்க. இவர்கிட்ட போனா நிச்சயமா கிடைக்கும், இவர்கிட்ட போன அந்த முயற்சி உடலை, அந்த சிறு வயசுல இருந்து அந்த குழந்தையா இருக்கும் போது அந்த முயற்சி உடலை, அதுக்கப்புறம் மார்க் எடுத்த பிறகு எம்ஜிஆர் எப்படியாவது பார்த்து எப்படியாவது சீட்டு வாங்கணுன்ற முயற்சி உடலை, அந்த விசுவாசம் இன்னைக்கு அவனை ஒரு பெரிய டாக்டராக மாத்தியதுன்னு பார்க்கிறோம். அன்பாலே இன்னைக்கு இதை ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு அந்த பழைய காரியத்தை விட்டு கடாசிட்டு அவன் வந்ததுனால அவனுடைய விசுவாசத்துல அந்த பழைய பாவத்தை விட்டு கடாசுகிற ஒரு விசுவாசமா இருந்தது. இன்றைக்கு நீ நானும் ஆண்டவரிடத்தில் அற்புதத்தை எதிர்பார்க்கிற நாம் அந்த பழைய சுபாவத்தை விட்டெறிகிற விசுவாசத்தில் இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இன்னைக்கு நாம எந்த சுபாவத்தில் இருக்கிறோம், எந்த பாவத்தில் இருக்கிறோம்? அன்பாலே அந்த பாவத்தை விட்டு கடாசி ஆண்டவர் அதனால்தான் சொல்றார், பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கத்தை பெறுவான் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்துல நாம் அந்த விசுவாசத்துல விதிமுறைகள் இருக்குது, அந்த விசுவாசத்துல அந்த அம்சம் இருக்கிறதா? விசுவாசத்துல கூப்பிடுகிற ஜெபிக்கிற ஒரு அம்சம், விசுவாசத்துல தடை வந்தாலும் அது இன்னும் அதிகமா ஜெபிக்கிற விசுவாசம். அடுத்தது 3வது காரியமாக அந்த பாவத்தை விட்டு விலகிற ஒரு விசுவாசம் இருக்கிறதா? இன்னைக்கு பாவத்தை ஒரு கையில, உலகத்தை ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு, இயேசு ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு இயேசு இடத்துல அற்புதத்தை எதிர்பார்க்கிற ஒரு கூட்டம் தான் நம்ம இருக்கிறோம். அன்பாலே அப்படி இருந்தா ஒரு வேலைக்கு ஆகாது. இன்னைக்கு பாவத்தை விட்டு கடாச்சிட்டு பரிசுத்தம் உள்ள ஒரு கூட்டமாக நீ மாறும் பொழுது ஆண்டுடைய அற்புதத்தை நாம் பார்க்க முடியும். 4வது காரியமாக பார்க்கிறோம். அன்பாலே அடுத்தது என்ன செய்ய பாருங்க, 52வது வசனத்தை பாருங்க. 51 இயேசு அவனை நோக்கி நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். அதற்கு அந்த குருடன், ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். அதற்கு ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும் என்றான். நான் பார்வை அடைய வேண்டும். அன்பாலே
ஏசு ஆண்டவர் கேட்கிறார், ஒரு குருடன் கத்திட்டு வரான், இவ்வளவு தூரத்துல இருக்கிறான், அவன் எதுக்காக கூப்பிடுறான்னு தெரியாமையா இருக்கும் அவருக்கு, நிச்சயமா தெரியும். ஆனால் அவன் வாயிலிருந்து தெளிவாக அவன் எதிர்பார்க்கிற காரியத்தை சொல்கிறானா என்பதை பார்ப்பதற்காக ஆண்டவர் சொல்றாரு, நான் என்னப்பா செய்யணும்னு கேட்கிறாரு. அப்பதான் கேட்கிறான், எனக்கு ஒரு 1000 ரூபாய் பணம் கொடுங்கன்னு சொல்ல. அவன் என்ன சொல்ல, எப்படி சொல்லலாம் இல்லையா? நம்ம அப்படிதான் இருக்கிறோம். ஒரு நாள் ஏசாண்டவர் ஒரு அம்மா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களாம். ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தோடனே ஜெனட் சாந்தின்னு அவங்க அந்த அம்மா பேர், அன்பு சகோதரி அங்கே ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படியாவது இயேசுவை பார்க்கணும்னு சொல்லிட்டு 5 மணி நேரம் 6 மணி நேரம் உள்ளார போந்துட்டு ரூம்ல போட்டு, ஆண்டவரே நீ உன்னை பார்க்காம இந்த ரூமை விட்டு ஏந்திரிக்க மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆண்டவர்கிட்ட ரொம்ப கூக்குரலிட்டு இருந்தாங்களாம். ஒரு திடீர்னு ஆண்டவர் பிரசன்னமாகி ஏசாண்டவர் அவங்களுக்கு காட்சி கொடுத்தாராம். காட்சி கொடுத்த உடனே ஏசாண்டவர் இங்கிலீஷ்ல பேசினாராம். மை டியர் டாட்டர் வாட் யூ வாண்ட் அப்படின்னாவா. மை டியர் டாட்டர் வாட் யூ வாண்ட்னு உடனே இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, கையும் ஓடல காலும் இல்லை. அவரை பார்த்த உடனே கையும் ஓடல, அப்படியே ஆண்டவரை பார்த்துட்டு ஸ்தம்பித்து போயிட்டு, உனக்கு என்ன மகளே என்ன வேணும்னு கேட்ட உடனே, என் புருஷனும் என் பிள்ளையும் நல்லா இருக்கணும் அப்படின்னாங்க. சரிட்டு தலையாட்டிட்டு போயிட்டாராம், அப்படியே மறைஞ்சிட்டாராம். மறுநாள் எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லி திரும்பவும் அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ 7 மணி நேரம் ஆகுது, 8 மணி நேரம் அது வரவே இல்லை. ஆண்டு இல்லை நான் பார்க்காம நான் இந்த இடத்த விட்டு நவர மாட்டேன்னு சொல்லி திரும்ப விடாப்படியா ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க ஜெபத்தை அதிகரிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆண்டவர் வந்தாராம். நேற்று வரும்பொழுது சிரிச்ச முகத்தோட ரொம்ப ஆர்வமா இன்ட்ரெஸ்டா வந்தாரு. இன்னைக்கு சோர்ந்த முகத்தோட ரொம்ப டல்லா வராராம். அப்ப இவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சான். நேற்று இருந்த ஃபேஸ் கட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே அப்படின்னு சொன்னாங்களாம். லேட்டாகவும் வராரு, இப்ப சோர்ந்து போய் வராரு. அப்ப ஏன் ஆண்டவரே ஏதோ சோகமா இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது அப்பதான் சொன்னாராம், சோகமா, மகளே நான் உன்னை பார்க்க வந்தேன், வாட் யூ வாண்ட்னு கேட்டேன், நீ தான் வேணும் ஆண்டவரேன்னு கேட்காம எல்லா உலகத்துல இருக்கிற எல்லா பொம்பளை மாதிரியும் நீ என்ன செஞ்ச, என் புருஷன் நல்லா இருக்கணும் என் புள்ள நல்லா இருக்கணும் ஆண்நேரி ஒரு பொம்பளை மாதிரி கேட்டிய. உன்னை அதை விட அதிகமா நினைச்சேன், என்ன நீ தான் வேணும் ஆண்டவரே, எனக்கு வேற என்ன வேணும், உன் பிரசன்னம் தான் எனக்கு வேணும்னு சொல்லி கேட்பேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ ஒரு சாதாரண பொம்பளையாத கேட்டி அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாராம். அன்பா இல்லை, அதே போலதான் இன்னைக்கு நாமளும் அப்படிதான் இருக்கிறோம். என்ன கேட்கணும்னு தெரியாம இருக்கிறோம் இன்னைக்கு. அதனால்தான் அதிசயத்தை பெற்றுக்கொள்ள முடியல, அதிசயத்தை அற்புதத்தை ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியல. ஆண்டவர் இந்த குருடன்ட்டு நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஆவிக்குரிய காரியம் என்னவென்றால் தெளிவாக கேட்க வேண்டும். அன்பாவில்லை, என்னுடைய வாழ்க்கையில நான் அப்படிதான் நான் கற்றுக்கொண்ட விசுவாசத்தை நான் 4வது பரிமாணம் என்ற ஒரு புத்தகத்தின் வாயிலாக நான் கற்றுக்கொண்டேன். அதுல அழகா அதை எழுதின அந்த ஊழியக்காரராகிய பால்யாங்கி சோ என்ற அந்த ஊழியக்காருக்கு ஆண்டவர் தெளிவாக இதை உணர்த்தி இருக்கிறாரு, அவருக்கு தெளிவாக புரிய வைத்திருக்கிறார். அப்பதான் அந்த புத்தகத்துல விசுவாசத்தின் விதிமுறைகள் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த 4வது பரிமாணம் என்ற புத்தகத்தினுடைய முதல் அட்டையில என்ன எழுதியிருக்குன்னா, உன்னுடைய விசுவாசத்தை செயலாற்ற வைக்கும் திறவுகோல் அப்படின்னு அதுல எழுதியிருக்கு. அந்த ஒரு வரி தான் அந்த புத்தகத்தை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எனக்குள்ள வந்தது. அன்பாலே, எனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை செயலாக்க வைக்கிறதுக்கு ஒரு கீ வேணும். இன்னைக்கு உனக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை செயலாக்க வைக்கிறதுக்கு தான் ஆண்டவர் இன்னைக்கு பேசி கொண்டிருக்கிறார். எல்லாருக்குள்ளயும் விசுவாசம் இருக்கிறது, ஆனால் அந்த விசுவாசம் எப்படி இருக்குன்னா அதனுடைய விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது, ஒரு டம்மி பீஸாக இருக்கிறது, அல்ல ஒரு சாதாரண விசுவாசமாக இருக்கிறது. நமக்கு அசாதாரணமான விசுவாசமாய் மாறும்பொழுதுதான் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பாலே, அதனால்தான் இந்த குருடனிலிருந்து நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறார் ஆண்டவர். அவனிடத்துல கேட்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அவன் சொல்கிறான், நான் பார்வை அடைய வேண்டும் என்று திட்டமும் தெளிவுமாக தன்னுடைய விசுவாசத்தை அவன் பிரதிபலிக்கிறான் என்று பார்க்கிறோம். இதன் மூலமாக பாருங்க, அவனுடைய விசுவாசத்தில் தெளிவான விசுவாசம் இருந்தது. இன்னைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்குது? கன்ஃபியூஸா இருக்குது. ஜெபம் பண்ணிட்டே இருப்போம், செய்யலன்னு ஒருவேளை ஆண்டவர் சித்தல்ல போல இருக்கு, ஆண்டவர் நமக்கு தரல, நம்ம மாத்திக்கிறோம். அன்பாலே, எப்படி இல்லை இன்னைக்கு அது என்னிடத்துல ஆண்டவர் 4வது பரிமாணத்தின் மூலமாக அந்த புத்தகத்தின் மூலமாக எனக்கு அந்த தெளிவான விசுவாசத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஒரு ரொம்ப வருஷமா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. அந்த அம்மா ரொம்ப சோர்ந்து போய் இவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது அப்பதான் சொன்னாராம், ஏமா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு ஒரு நோட் எடுத்து எழுதிக்கோ அப்படின்னாராம். உனக்கு எப்படிப்பட்ட கணவன் வேணும்னு, நல்லா சிவப்பானவனா வேணுமா கருப்பா வேணுமா? மாஞ்சிவப்பா வேணும். என்ன படிச்சிருக்கணும்? ஒரு ஆசிரியர் படிச்சிருக்கணும்.
பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும், அவன் எந்த அளவுக்கு உயரமாக இருக்கணும், உன்னை விட உயரமாக இருக்கணும், அதெல்லாம் எழுதிக்கோ. அப்படி முடி எப்படி இருக்கணும், சுருட்ட முடியா இருக்கணும் எழுதிக்கோ, எப்படி இருக்கணும் எல்லாம் அந்த ஒரு தகுதியெல்லாம் எழுதிக்கோ அப்படின்னு சொல்லி அவனுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்ன இருக்கணும்னா அவர் இசை பயிற்சியாளராக இருக்கணும் அப்படின்னு சொல்லினா அதெல்லாம் எழுதிக்கோ. இப்போ அதை படிச்சுட்டு இப்படிப்பட்ட கணவனை எனக்கு நீ தரப்போறீங்க, அதுக்காக நன்றின்னு சொல்லி துதி, ஆண்டவர் உனக்கு நிச்சயமா செய்வார் அப்படின்னு சொல்லி அவர் கற்றுக் கொடுத்துட்டு போனாராம். அதே போல அந்த பொண்ணு ஜெபம் பண்ணிச்சான். அதே போல அந்த மாப்பிள்ளை ஒரு பாட்டு ஆசிரியராக, கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குற ஒரு ஆசிரியராக அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை மணமகன் கிடைத்து இன்னைக்கு திருமணமாகி அவங்க இன்னைக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்களாம். இது ஏன் சொல்றேன்னா, அந்த திட்டமும் தெளிவுமாக கேட்க வேண்டும். அது பாலியாங்கிச்சோயினுடைய அனுபவத்திலிருந்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்த காரியம். இது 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 பைபிள் ரீதியாக இது மிக உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது அன்பானே. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல நாம் ஜெபிக்கிறோம்னா, இன்னைக்கு கன்ஃபியூஷன் இந்த குழப்பமான ஸ்டேஜில் தான் நாம் என்ன செய்யறோம், விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கிறோம். அப்படி நீ ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கிடைக்க மாட்டாது, அது கிடைக்காது, அந்த அற்புதம் செய்ய மாட்டார். அப்ப நீ திட்டமும் தெளிவாக நீர் கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் நிச்சயமாக உனக்கும் எனக்கும் அற்புதம் செய்ய முடியும். அன்பாலே, இந்த 4வது விசுவாசத்துல அவனுக்கு மிக தெளிவு இருந்தது என்று பார்க்கிறோம். இன்னைக்கு இந்த 4 அம்சங்களும் அந்த குருடனுடைய விசுவாசத்துல இருந்ததுனால அதனால்தான் சொல்றார் 52வது வசனத்துல, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று. இந்த 4 விசுவாசம், அந்த விசுவாசத்தினுடைய 4 அம்சங்களும் அந்த விசுவாசத்துல நிரம்பி இருந்ததுனால அந்த குருடன் அற்புதத்தை பெற்றுக்கொண்டான், பார்வையடைந்தான் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நீ நான் இதை கேட்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உனக்குள்ளார எனக்குள்ளார விசுவாசம் இருக்கிறது. அது சாதாரண விசுவாசமாக இருக்கிறது. அந்த சாதாரண விசுவாசம் அசாதாரண விசுவாசமாய் மாறும் பொழுது, அது தெளிவான விசுவாசமாய் இருக்கும் பொழுது, அதுல பாவத்தை விட்டெறிகிற விசுவாசமாய் இருக்கும் பொழுது, என்ன தடை வந்தாலும் முன்னேறி செல்லக்கூடிய, இன்னும் அதிகமாய் ஆண்டவரை கிட்டி சேருகிற விசுவாசமாய் இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பாலே. இன்னைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். இந்த குருடனுடைய விசுவாசத்திலிருந்து ஆண்டவர் நம்முடைய ஆவிக்குரிய கண்ணை திறந்தார் என்பதை நீ நானும் விசுவாசித்தோம் என்றால் நிச்சயமாக ஒப்பு கொடுப்போம். நம்முடைய விசுவாசத்துல சில மாற்றங்களை ஏற்படுத்துவோம், சில கரெக்ஷன்ஸை ஏற்படுத்துவோம். அந்த விசுவாசம் உயிருள்ள விசுவாசமாய் மாற்றுவோம். செத்து போன விசுவாசத்தை, தெளிவற்ற விசுவாசத்தை தெளிவுள்ள விசுவாசமாய் நாம் ஜெபிக்க ஆரம்பிப்போம். நிச்சயமாக ஆண்டவர் நம் விசுவாசத்தை வர்த்திக்க செய்வார். நம் விசுவாசத்தின்படி ஆண்டவர் அற்புதத்தை செய்வார் அன்பாலே. இதை நாம் ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி நாம் ஜெபத்தில் ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். மகா கிருபை இரக்கம் நிறைந்த அன்பின் தகப்பனே, இந்த குருடனுடைய ஆண்டவரே விசுவாசத்திலிருந்து இந்த 4 அம்சங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளும்படியாக எங்கள் கண்களை திறந்தீர், எங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்தீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே அந்த குருடன் ஆண்டவரை கேள்விப்பட்ட மாத்திரத்திலே உம்மை விசுவாசித்து ஜெபிக்க ஆரம்பித்தான். நாங்களும் உம்மை கேள்விப்பட்ட மாத்திரத்திலே ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஆனால் வெறும் ஜெபமாகவே இருக்கிறது. ஆனால் எவ்வளோ தடைகள் வரும்போது நாங்கள் சோர்ந்து போனவர்களாக இருக்கிறோம். அந்த 2வது ஸ்டேஜுக்கு நாங்கள் கடந்து செல்ல முடியாதபடிக்கு அந்த முதல் ஸ்டேஜிலே நாங்கள் முடங்கி கிடக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தயவாக மன்னியும். அந்த ஆண்டவரே, குருடனிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட அந்த 2வது ஸ்டேஜ் என்ன தடை வந்தாலும் ஆண்டவரே உம்மை அதிகமாய் நாங்கள் விசுவாசிக்க, இன்னும் அதிகமாய் நாங்கள் ஜெபிக்க, இன்னும் அதிகமாய் வேதத்தை வாசிக்க, இன்னும் அதிகமாய் உம்மை கிட்டி சேரக்கூடிய விசுவாசத்தை எனக்கு எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. 3வது காரியமாக ஆண்டவரே, பாவத்தோடு உம்மிடத்திலே நாங்கள் அற்புதத்தை எதிர்பார்க்க முடியாது. அந்த பாவத்தை நாங்கள் அறிக்கையிட்டு விட்டுவிடும் பொழுதுதான், அதை தூக்கி எறியும் பொழுதுதான், அதை வீசும் பொழுதுதான் அந்த பாவ சரீரத்தை, பாவ வஸ்திரத்தை, பாவ பழக்கத்தை, பாவ சுபாவத்தை நாங்கள் எரிந்து விட்டு ஆண்டவரே அந்த விசுவாசத்துல உம்மை கிட்டி சேரும் பொழுது நிச்சயமாக எங்களுக்கு அற்புதத்தை செய்வீர்கள். அந்த குருடன், இது மேல இந்த வஸ்திரம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த பிச்சை எடுக்கிற வஸ்திரம், இதுக்கு மேல என் வாழ்க்கை மாறப்போகுது என்று சொல்லி அவன் விசுவாசத்தோடு அந்த பழைய வஸ்திரத்தை தூக்கி எறிந்து விட்டான் என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்கள், ஒவ்வொரு சகோதரிகளும் அந்த பாவ வஸ்திரத்தை தூக்கி எறிந்து விட்டு உம்மை கிட்டி சேரும்படியா அந்த விசுவாசத்துல ஆண்டவரை எரிகிற விசுவாசத்தை தாங்க சுவாமி. பழச எரிகிற விசுவாசம், பழைய சுபாவத்தை எரிகிற விசுவாசத்தை எங்களுக்கு தாங்க, பழைய பாவத்தை எரிகிற விசுவாசத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, 4வது காரியமாக அந்த குருடன் எப்படியாக ஆண்டவர் உம்மிடத்துல வந்து நான் என்ன செய்ய வேண்டும் கேட்கும்போது தெளிவாக நான் பார்வை அடைய வேண்டும் என்று
தன்னுடைய தெளிவான விசுவாசத்தை உம்மிடத்திலே தெரியப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அதே போல நாங்களும் ஆண்டவரே உம்மிடத்திலே நாங்கள் வந்து தெளிவாக எங்களுக்கு தேவையான காரியத்தை சொல்ல ஆண்டவரே விசுவாசத்தில் அறிக்கையிட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த தெளிந்த புத்தியை கொடுங்க ஆண்டவரே. அந்த தெளிவான விசுவாசம் எங்களுக்குள்ள வரட்டும் ஆண்டவரே. குழப்பமான விசுவாசம் வேண்டாம், குழப்பமான ஜெபம் வேண்டாம் ஆண்டவரே. தெல்லம் தெளிவுமாக ஆண்டவரே இதுதான் எங்களுக்கு வேணும், இப்படிதான் எங்களுக்கு வேணும்னு சொல்லி தெளிந்த விசுவாசத்தை நாங்கள் ஆண்டவரை பெற்றுக்கொண்டு உம்மிடத்தில் அற்புதத்தை பார்க்க, அதிசயத்தை பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய கிருபையின் கரம் கூட இருக்கிற போறதுக்காய் நன்றி. இந்த ஆண்டவரே எங்களுடைய கண்களை நீர் திறந்ததுக்காய் நன்றி. எங்களுடைய ஆவிக்குரிய கண்ணை திறந்ததுக்காய் நன்றி. எங்கள் குருட்டாட்டமாய் இருந்த விசுவாசத்தின் கண்ணை திறந்து ஆண்டவரே இந்த விசுவாசத்தில் 4 அம்சங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்ததுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நிச்சயமாக இதுக்கு மேல நாங்கள் உம்மிடத்தில் அற்புதத்தை பார்க்க போகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு விடுதலையை நாங்கள் பார்க்க போகிறோம், ரட்சிப்பை நாங்கள் பார்க்க போகிறோம், எங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை அற்புதத்தை பார்க்க போகிறோம் என்று நாங்கள் விசுவாசித்து ஆண்டவரே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அற்புதம் செய்வீராக. நீர் எங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை நீர் நடத்துவீராக ஆண்டவரே. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திருமணத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. கடன் பிரச்சனையில் உள்ளவங்களுக்கு அந்த கடன் எல்லாம் ஆண்டவரே அடைந்து அவர்களை கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றுவீராக. வியாதி கட்டில ஆண்டவரே வியாதி நீங்க வேண்டும் என்று சொல்லி விசுவாசத்தோடு ஜெபிக்கிறவர்களுக்கு வியாதி எல்லாம் நீங்கி சுகத்தை கட்டளையிடுவீராக ஆண்டவரே. குடும்ப சூழ்நிலை, குடும்ப பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்து அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்படியா நீ செய்ய போறதுக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜூன்ல தகப்பனே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையும் ஐக்கியமும் எப்பொழுதும் சதாகாலம் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.